சரி. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुगपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धो भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष् नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। மாதாஜி பிபிடி தெரியுதுங்களா? ஹரே எஸ் கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ இங்கே வந்து நம்ம இன்னைக்கு வந்து அத்தியாயம் 17 பார்க்க போகிறோம். ஸ்ரத்தைய திரிய விபாக யோகா. ஸ்ரத்தா விசுவாசத்தின் பிரிவுகள், நம்பிக்கையின் பிரிவுகள் சொல்லிட்டு தலைப்பு. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றது ஃபாஸ்ட்டாக ஒரு முறை ரீகேப் பண்ணிக்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குணங்கள் பத்தி இரண்டு வகையான மனிதர்கள் பத்தி பார்த்தோம். அதாவது அசுரர்கள் அண்ட் தேவர்கள் சொல்லிட்டு தேவர்களுக்குரிய குணங்கள் எத்தனை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 26 குணங்கள் இருந்துச்சு. அந்த பண்புகளை ஏற்கனவே கிருஷ்ணரை விளக்கினால இந்த அத்தியாயத்தில் வந்து கிருஷ்ணர் என்ன கேட்குறார் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா 6 அசுர குணங்கள் பத்தி சொன்னார் இல்லைங்களா? இப்போ வந்து அர்ஜுனன் கேட்குறார், யார் வந்து உயர்ந்தவங்க? வேதங்கள்ல சொல்லிப்பட்டு இருக்கிறபடி வேதங்களில் சொல்லியிருக்கிறபடி பிரார்த்தனைகள் வழிபாடு முறைகளை பண்ணிட்டு வந்து அவங்க கரெக்டா இல்லை அவங்களா யூகிச்சு பண்ணா அது கரெக்டான்னு சொல்லிட்டு கேட்டார்.
அதுக்கு வந்து இந்த விளக்கத்தை கொடுக்குறார். அசுர குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து நம்மளோட செல்ஃப் அனாலிசிஸ் நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? நமக்கு எவ்வளோ நல்ல குணங்கள் இருக்கு, எத்தனை அசுர குணங்கள் இருக்கு, அப்புறம் எந்த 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 குணங்கள் வந்து நம்மள நரகத்துக்கு எடுத்துட்டு போகுன்றத பார்த்தோம். லஸ்ட், ஆங்கர், கிரீட் இல்லையா? இந்த 3 விஷயங்கள் நம்மள வந்து நரகத்துக்கு எடுத்துட்டு போகும்னு சொன்னோம். அப்புறம் வந்து அதே வந்து ஒருத்தன் வந்து ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டு வேதங்களை படிச்சுட்டு அப்போ வந்து விதிமுறைகள் 4 விதிமுறைகள்: நோ illicit செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ மீட் ஈட்டிங்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? மாம்சாகாரம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. மதுன்னா இதில் வந்து அடிமை போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அது என்ன டீ, காஃபி அதை கூட வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நோ மீட் ஈட்டிங், நோ illicit செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ, எனக்கு தமிழ்ல டக்குன்னு வர மாட்டேங்குது. ஸோ இந்த 4 பண்புகளை வந்து ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபுபாதா வந்து சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்ம இப்போ ஆரம்ப நிலை பக்தர்களாக இருக்கிறதுனால நம்ம 1 ரவுண்டு 2 ரவுண்ட் பண்ணிட்டுருக்கோம். பட் கிராஜுவலாக நம்ம ரவுண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சரிங்களா? அது படிப்படியாக நம்மளால முடியும். நம்ம பிரபுபாதா என்ன சொல்லி இருக்காருன்னா, 16 மாலைகள் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதே அவருடைய குரு வந்து எத்தனை ரவுண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 64 ரவுண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. பிரபுபாதாக்கு தெரியும், நம்ம கலியுகத்தில் இருக்கோம், நம்மலாம் பண்ண மாட்டோம். நீ வந்து நிறைய எல்லாம் பண்ணாதப்பா, நீ 16 மாலை பண்ணு, அது போதும்னு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு அவர் நமக்கோசம். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை படிப்படியாக இப்போ 1லேருந்து 2 வந்திருக்கோம். படிப்படியாக கிராஜுவலாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு 2 ரவுண்டு எக்ஸ்ட்ராவாக பண்ணுங்க. ஸோ அப்ப என்ன ஆகும்? நமக்கு வந்து பக்தி வந்து நல்லா வளரும். நமக்குள்ளேயே நெறைய மாற்றங்கள் தெரியும். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இத பார்த்தோம். ஸோ நம்ம எதுலேருந்து உஷாரா இருக்கணும்னா, லஸ்ட், ஆங்கர், கிரீட். ஸோ இது மாரி வேதங்கள்ல சொல்லி இருக்கப்படி விதிப்படி பண்ணா பரமகிருஷ்ண பரமபுருஷ பகவான் கிட்ட போய் நம்ம சேர முடியும்ன்றத நம்ம பார்த்தோம். இதுதான் வந்து நேத்து பார்த்தது. ஓகே. இன்னியோட தலைப்புக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தம் 28 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த 28 ஸ்லோகங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து கேள்வி கேட்கிறாரு அர்ஜுனன். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து இந்த இந்த இடத்துல வந்து 3 விதமான குணங்கள் சொல்றாங்க. அதாவது இயற்கையில வந்து 3 விதமான குணங்கள் இருக்கு. ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். அந்த 3 குணங்கள்ல இருக்கக்கூடியவங்க என்னென்ன மாதிரி செயல்கள் செய்வாங்க? என்ன மாரி சாப்பாடு செய்வாங்க? என்ற மாரி யக்ஞங்கள் செய்வாங்க? என்ன மாரி தவங்கள் செய்வாங்க? என்ன மாதிரி அ தான தர்மங்கள் செய்வாங்க? அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விலாவரியா பார்க்க போறோம். கடைசியில முடியும்போது பார்த்தீங்கன்னா, ஓம் தத் சத்துன்றாங்க. அதனுடைய பொருள் என்ன? ஓம்னா வேதங்களுக்கு வந்து குறிக்கிறது. எந்த ஒரு வேத மந்திரம் சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? ஓம்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? தத்துன்னும் போது அந்த ப்ராசஸ்ல நடக்கும்போது சொல்றோம். சத்துன்றது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடியும்போது எல்லாமே கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அததான் வந்து அது குறிக்குது. ஓகே. ஸோ ஆ அசத்துன்னு சொல்ற விஷயங்கள் வந்து கடவுள போய் அடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா. இந்த கேள்விகள் இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. பாலமுருகன் பிரபு 4 ஸ்லோகம் முடிச்சுக்கோங்க. ம். अर्जुन उवाच ये शास्त्रविधिम् उत्तस्त्रय यजेद शरत्यान्विद तेषां निष्ठातु कृष्णाय सद्वम् आहो रजस्तम हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். என்ன? சாஸ்திரங்களில் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? அவங்களா ஒன்று யூகிச்சுட்டு ஒன்று கற்பனையில வந்து ஒன்று வழிபடுவாங்க. அவங்க வந்து எந்த குணத்துல இருக்காங்க? விதிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற விஷயங்களை பண்ணிட்டு இருக்கவங்க என்ன கதி அடைவாங்க? அதுதான் இந்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ இந்த 2 ஸ்லோகம் படிங்க பிரபு. श्री भगवान उवाच त्रिविधा भवति सत्ता देहिनां स्वभाव सहजा सात्विकी राजस शैव தாமசி தாம் திருஷ்ணு ஆ ஸ்லோகம் உண்டு. 3ம் ஆ, படிச்சிருங்க. புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் உடல் பெற்ற ஆத்மாவின் சுபவத்திற்கு சுப சுபவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றைப் பற்றி கேட்பாயாக.
ஸ்லோகம் 17.3. ஷத்வானு ரூப சர்வய சத்தா பவதி பாரத சரத்தா அ- மயோ அயம் புருஷ யோ யத் சரத்த ஷ எல எவ ஷ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ போன ஸ்லோகத்துக்கு பதில் என்ன சொல்றார் கிருஷ்ணர்னு பார்த்தீங்கன்னா, அவன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா விதியை வந்து மீறுறான். வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய விதி விதானங்களை வந்து மீறுறான். அப்போ வந்து அவன் என்னோட பேச்சையெல்லாம் கேட்கறது இல்ல. அவனுடைய இயற்கை அவனுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குங்களா, அந்த சுபாவத்துக்குரிய தூண்டுதலால அவன் செயல்களை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. இங்க 2வது ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாரு பகவான்? உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை. ஓகேவா. அவனுக்கு ஒரு ஒரு பாடி இருக்கும். இப்போ புலி இருந்தா அதுக்கு ஒரு உடல் அமைப்பு இருக்கும் இல்லையா. அதே வந்து ஒரு முயல் இருந்தா அதனோட உடல் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். மனுஷனுக்கு உடல் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கவங்க பிஹேவ் பண்றாங்க இல்லையா. சோ அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுடைய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி அவன் எந்த 3 குணத்துல ஏதாவது ஒரு குணத்துல வந்து மேலோங்கி இருக்கும். நமக்கும் பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு. அதுல ஏதோ ஒண்ணு வந்து மேலோங்கி இருக்கு. ஓகே. நான் இதை பத்தி சொல்றேன், இந்த 3 குணங்களை பத்தி விரிவா சொல்றேன், நீ கேட்டுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். ஓகேவா. அவன் வந்து ஒரு விஷயத்துல வந்து நம்பிக்கை இருக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா சில விஷயத்துல அவனுக்கு நம்பிக்கை இருக்காது. வேற ஒருத்தவங்க சொன்னாலும் அவனுக்கு வராது. ஓகேவா. உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். அதுதான் இந்த பிக்சர்ல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். 3 விஷயங்களை வந்து நமக்கு சொல்றாங்க. அதாவது பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா மையமா யாரை வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை தான் வச்சிருக்காங்க. ஓகேங்களா. அதனால அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்வ குணத்துல இருக்காங்க. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு குணம் இருக்கு, சத்வ குணம். அந்த குணத்துல நின்றுட்டு யார் மேல பக்தி பண்றாங்க? கிருஷ்ணர் மேல பக்தி பண்றாங்க. ஸோ கிருஷ்ணர் மேல பக்தி பண்றதுனால அவர் என்ன அடையிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை. அதே வந்து ஒரு கர்மி இருக்கான். ஓகேவா. அவன் வந்து எந்த குணத்துல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரஜோ குணத்துல இருக்கான். நான் இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், நான் இதுல முதல்ல வரணும்னு சொல்லிட்டு நிறைய கர்மங்களை செய்யறான். அந்த கர்மங்களை மேல பற்றுதல் வச்சிருக்கான். ஓகேவா. ஒரு பற்றுதல், நான் வந்து இப்படி இருக்கணும், எனக்கு இந்த நன்மை அடையணும்னு சொல்லிட்டு அவன் வந்து பற்றுதல் வச்சிட்டு இருப்பான். ஓகேவா. அதுதான் காமம். அப்புறம் வந்து அவன் எந்த லோகத்துக்கு போறான்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்க லோகத்துக்கு போறான். அப்ப அவன் என்ன ஆகுறா, நான் இருக்கிற அவன் செஞ்ச புண்ணிய பலன்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவன் கீழே வருவான். அது வந்து ரொம்ப கேரண்டி. அதே வந்து ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வேதங்கள் எல்லாத்தையும் படிச்சு நாலேஜ் ஞானத்தை வளர்த்துப்பாங்க. ஓகேவா. அவங்க என்ன அடையணும்னு நினைப்பாங்கன்னா பிரம்மன் கூட வந்து இரண்டரை கலக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா. ஸோ அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னா சத்வ குணத்துல இருக்காங்க. ஸோ ஞானத்தை நோக்கி போயிட்டு அவங்க பிரம்மனோட இரண்டரை கலப்பாங்க, பிரம்ம ஜோதியோட கலப்பாங்க. இது வந்து யாரோட குணாதிசை? சத்வ குணத்துல இருக்கவங்களுடைய குணாதிசை. ஞானிகள் இந்த பாதையை வந்து பின்பற்றுவார்கள். ஹரே கிருஷ்ணா. இதை முடிச்சிடுங்க பிரபு. சரி. यज- यजन्ते सात्विक देवान् यशो राष्ट्रांश राजस कृतोन्बोध கணாம்ச சான்யே யஜந்தோ தாமச சன. சத்வ சத்வ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகங்களையும் வழிபடுகின்றனர். அதே ஹரே கிருஷ்ணா. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியுது. ஓகேவா. இந்த கீழே இருக்கிற பிக்சர்ல பாத்தீங்கன்னா பேய் பூதங்களை வந்து வழிபடுறாங்க. சோ அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம ஊர்ல அந்த பழக்கம் இருக்கு இல்லையா. சோ ஒரு மரத்தை போயிட்டு வழிபடுறது, அது மாதிரிலாம் இருக்கு. அதை வந்து யார் பண்றாங்க? தமோ குணத்துல அஜ்ஞானத்துல இருக்கவங்க பண்றாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பணக்காரனா ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கோயில் கட்டி வந்து வழிபடுவாங்க. இல்ல நம்மளே நம்ம ஊர்ல எல்லாம் பாக்குறோம். நடிகர்களுக்கு எல்லாம் வந்து பால் அபிஷேகம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அவங்க தான் கடவுள் சொல்லிட்டு அவங்கள முன்னாடி விழுந்து வணங்குறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அவங்க எந்த குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரஜோ குணத்துல. ஸோ தமோ குணத்துல வந்து பேய்களை வழிபடுறாங்க. ரஜோ குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை வழிபடுறாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்கன்னு பாத்தீங்கன்னா என்ன யாரை வழிபடுறாங்கன்னா இந்த பிக்சர் மேல பாருங்க, பிரம்மா சிவன் தேவர்களை வழிபடுறாங்க. ஸோ உயர்ந்த குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிருஷ்ணரை வழிபடுவாங்க. அதுதான் நம்ம போன ஸ்லைட்ல பார்த்தோம். அதாவது
சுத்த சத்வ குணத்துல இருக்கவங்க, இந்த ஒயிட் கலர்ல இருக்க பாருங்க, சுத்த சத்வத்த குணத்துல இருக்கவங்க யாரை வழிபடுறாங்க? கிருஷ்ணர். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள். ஓகேங்களா? சோ இது மாதிரி யாரை வழிபடுறாங்களோ அந்த இடத்த போயிட்டு சேருவாங்க. ஓகேவா? சோ இந்த இந்த வழிபாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி இந்த பிக்சர்ல பாக்கணும், சூலத்தை கையில ஏந்திட்டு சில பேர் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து வேல் குத்திப்பாங்க, நிறைய அப்புறம் நெருப்பு மதிப்பாங்க. இது மாதிரி வேதங்கள்ல நமக்கு சொல்லவே இல்லை நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடலை வற்புறுத்திக்கிட்டு ஒரு பக்தியை பண்ணணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எங்கேயுமே வந்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. பட் இவங்க பார்த்தீங்கன்னா சில இடத்துல சொல்லி இருக்கிறதுனால இதை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ அதனால நான் வந்து சீக்கிரமா தன்னுடைய ரிசல்ட் அடையணும், தன்னுடைய வாழ்க்கையில குறிக்கோளை வந்து அடையணுன்றதுக்கோசம் தேவைகள் இருக்கும் இல்லையா, மனுஷனுக்கு ஆசை, அந்த ஒரு விருப்பத்தை வந்து நிறைவேறதுக்கோசம் இது மாதிரி பூஜைகள் பண்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனால அவங்க எந்த லோகத்துக்கு போவாங்கன்னா, பேய் பூதங்களை பிடிச்சவன் வந்து அந்த பேய் லோகத்துக்கு போவான். தேவ தேவர்களை வழிபடுறவன் வந்து தேவ லோகத்துக்கு போவான். பட் எல்லாரும் திரும்பி வருவாங்க. ஓகேங்களா? சோ காமம் மற்றும் பட்டுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத, ஓகேங்களா, இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, சாஸ்திரத்துல வந்து கடவுள் சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து அவருடைய அங்கத்துணுக்கு, அவர் தான் நம்மளுடைய தந்தை, ஆன்மீக தந்தை. நீ கஷ்டப்படு, நீ எந்த அப்பாவா சொல்றாங்களா? நீ நல்லா இருக்கணும், நல்லா படி, நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்றாங்க. எந்த ஒரு அப்பா அம்மா வந்து நமக்குன்னா தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இவங்க என்ன பண்றாங்க, தன் உடலை எல்லாம் வறுத்துக்கிட்டு சில செயல்களை செய்யறாங்க. ஓகேவா? தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றன. அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர்கள். இதை வந்து கடவுள் சொல்லவே இல்லை, தெரியுதுங்களா? அவங்க தன்னுடைய உடலை மாத்திரம் வற்புறுத்திக்கல, என்ன பண்றாங்க, உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் கஷ்டப்படுத்துறாங்க. ஸோ அப்ப என்ன ஆகுது, இவர்கள் எல்லாம் என்ன கேட்டகரியில வராங்கன்னு பாத்தீங்கன்னா முட்டாள்கள். ஸோ அதனால வந்து அவங்கள அசுரர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல தெரியுது அவங்களுக்கு, ஒரு பாதி எலும்பு கூடு இருக்கு, பாதி உடல் இருக்கு. இது யாருன்னு பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு. ஓகே. இரண்யகசிப்பு வந்து பாத்தீங்கன்னா இரண்யாக்ஷன் அவங்க தம்பியை வந்து கடவுள் வந்து வராக அவதாரம் எடுத்து கொன்னுடுறார். அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா பூமி தாயை எடுத்துட்டு அந்த ஃப்ளூட்டோ ரீஜன்ல போட்டு வச்சிருவார். ஓகேவா? அங்க வெறும் சேரு சகதியமா இருக்கும், அந்த இடத்துல போட்டுறாங்க. அதனால பிரம்மன் வந்து சிருஷ்டிகர்த்தா இல்லையா, இது என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது அவருடைய மூக்குல இருந்து தான் வராக தேவர் வருவார். அவர் அப்புறமா பிரம்மாண்ட ரூபம் எடுத்துட்டு அந்த பூமி தாயை காப்பாத்துவாங்க. அப்போ வந்து இரண்யாட்சனை வந்து கொன்னுடுவார். அப்ப இரண்யகசிப்புக்கு பயம் வரும், அதாவது மரணம் பயம் வரும். அப்புறம் அவருக்கு இன்னொரு என்ன வரும்னா, ஹரி விஷ்ணு வந்து என்னோட குல எதிரின்னு சொல்லிட்டு அவர் தவம் பண்ண போவார். பல வருஷங்கள் வந்து 100 செலஸ்டியல் இயர்ஸ் வந்து தவம் பண்ணுவார். ஓகேங்களா? தவம் பண்றதுனால அவர் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா தன்னை வற்புறுத்தி தவம் பண்றார். ஓகேவா? அதுவும் 2 கைகளை உயர்த்தி கால் நுனி மேல நின்னுட்டு தவம் பண்ணுவாரு. நிறைய வருஷங்கள் தவம் பண்ணதுனால அவர் உடம்பு ஃபுல்லா புத்து வரும். ஓகேங்களா? புத்து, அந்த பூச்சி கரையான்லாம் வந்துடும். அதனால அந்த ஒரு பாதி உடல் பாத்தீங்கன்னா தோல் சதை எல்லாம் இருக்கவே இருக்காது, எலும்பு கூடு தான் இருக்கும். இதை பார்த்துட்டு இந்த இவர் பண்ணக்கூடிய தவத்தால அக்னி பிளம்பு நிறைய வரும். அது வந்து பாத்தீங்கன்னா எல்லா லோகத்தையும் தாக்கும். அப்போ வந்து தேவர்கள்லாம் வந்து போயிட்டு பிரம்மாக்களை சொல்லுவாங்க, இது மாதிரி இரண்யகசிப்பு தவம் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாகாத வரம் வேணும், அப்புறம் உங்களுடைய பதவி பிரம்மா பதவியை வேணும், அதனால அவன் பண்ணிட்டு இருக்கான், அந்த வெப்பத்தால எங்களால இருக்க முடியல, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பிரம்மா பாத்தீங்கன்னா பிருகுமணி அவங்கள எல்லாம் கூட்டிட்டு தன்னுடைய வாகனத்துல போவார். அப்போ போவார், இந்த உடம்ப பார்த்துட்டு என்னடா இப்படி எல்லாம் ஒருத்தனால தவம் பண்ண முடியுமா, இது மாதிரி எல்லாம் யாராலும் தவம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக நீரை, புனித நீரை அவர் மேல தெளிப்பார். அப்போ வந்து என்ன ஆவாருன்னு பாத்தீங்கன்னா அழகான ஒரு வாலிபனா வந்து இரண்யகசிப்பு மாறுவார். அப்புறம் வரங்களை கேட்பார். ஸோ அது ஒரு ஸ்டோரி. ஸோ இதுவரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே இந்த அளவுக்கு வந்து தன்னை வற்புறுத்தி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஸோ சிம்பிளா நம்ம ஹாப்பியா உட்காந்துட்டு நம்ம ஜபம் பண்ணலாம். அதுதான் நமக்கு வந்து நம்ம பிரபுபாதா கொடுத்து வச்சுட்டு போயிருக்கார். ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணலாம். இதை விட சாண்டிங் ஈஸியா, இது ஈஸியா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பிக்சர்ல சாண்டிங். சாண்டிங், அதனால சாண்டிங் பண்ணலாம். சரிங்களா? ஆ, சனிதா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. நீங்க படிங்க அடுத்த 3 ஸ்லோகம், 4 ஸ்லோகம். ஆயு சத் சத்வ பலாரோக்ய சுக பிரீதி விவர்தனக ரஷ்யா ஸ்திக்தா ஸ்திதிர கிருத்யய அகார சாத்விக பிரியாக. ஹரே கிருஷ்ண. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு தெரியுது இல்லையா? ஸோ இந்த சாப்பாடு பாத்தீங்கன்னா இந்த இலையில என்ன இருக்கு? சாதம், பருப்பு, ஸ்வீட்டு, பொரியல் எல்லாம் இருக்கு, பழம் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ என்ன சொல்றாங்கன்னா, சில உணவுகள்லாம் வந்து நம்மளுடைய ஆயுளை வந்து நீடிக்கும். அதே மாதிரி சில உணவுகள் நம்மளுடைய ஆயுட்காலத்தை வந்து குறைக்கும். ஸோ இந்த ஆயுள் காலத்தை நீடிக்கக்கூடிய உணவு வாழ்வை வந்து என்ன பண்ணுது? தூய்மைப்படுத்துது, நமக்கு பலம் கொடுக்குது, ஆரோக்கியம் கிடைக்குது, சுகம் இருக்கு, அப்புறம் என்ன இருக்குது? மெயினா திருப்தி இருக்குது. இந்த உணவெல்லாம் எந்த குணத்துக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சத்துவ குணம். இப்போ நம்ம பார்க்குற உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஹ் இந்த பழத்துல எல்லாம் வந்து ருசி இருக்கும், ஜூசி கண்டென்ட் இல்லையா? அது வந்து நமக்கு நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடும்போது நல்ல ஒரு மாம்பழம் வந்து சுவையான மாம்பழம் இருக்கு, அது சாப்பிடும்போது எவ்வளோ அளவுக்கு திருப்தி வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய உணவு வகைகள். ஓகே. ஸோ இது வந்து எந்த குணத்துக்கு சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சத்துவ குணத்தில் இருக்கவங்க வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னும் 2 குணத்தில் இருக்கவங்க என்னென்ன சாப்பிட்றாங்கன்றத பார்க்கலாம். மற்றது இந்த 2 ஸ்லோகங்கள் படிங்க. கட்வம் லவணாத் யுஷ்ண நீஷ்ணரூஷ விதாஹினக ஆகார ராஜஸ்யேஷ்ட துர்க சோசாகமய பிரதாக யாதாயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே ஸோ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ மேலே இருக்க பிக்சர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? காரமா இருக்கு இல்லையா? அந்த பிக்சர்லேயே அது சாப்பிட்டா என்ன இருக்குது? நெருப்பு மாதிரி வருது. ஸோ இந்த ரஜோகுணத்தில் இருக்கவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கசப்பான இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், புளிப்பு, அப்புறம் உப்பா இருக்கக்கூடிய உணவு, சூடாகவும் காரமாகவும் உலர்ந்தது இருக்கக்கூடிய உணவுகளை வந்து விரும்பி சாப்பிட்றவங்க வந்து ரஜோகுணத்தில் இருக்கவங்க. இந்த மாதிரி உணவை சாப்பிட்றதுனால அவனுக்கு என்ன ஆகுது? அவன் உடம்பு வந்து கெட்டு போகுது. என்ன வரும்? அல்சர் வரும் இல்லையா? அல்சர் வரும். அப்புறம் அவனுடைய ஆரோக்கியம் வந்து பாழாகும். எப்படி? நீண்ட நாள் ஒருத்தவங்களுக்கு அல்சர் இருந்துச்சுன்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதுக்கு பிறகு அவன் சோகமா தான் இருப்பான். இந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல், காரங்கள் இருக்கிறதுனால அவனுடைய சுபாவமும் அவன் அது மாதிரி தான் இருக்கும். ஓகே. ஸோ இது நோயை தான் உண்டாக்கும், ரஜோகுண உணவுகள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே வந்து தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பழசு, ஊசி போனது, தீ எச்சில் பட்டவோ உணவுக வந்து சாப்பிடுவாங்க. தீண்டத்தக்காத பொருட்களை வந்து சாப்பிடுவாங்க தமோ குணத்துல இருக்கவங்க. இதனால என்ன ஆகுது? அவங்களுக்கு மந்த புத்தி இருக்கும். ஆ ஆரோக்கியம் வந்து இருக்காது. மந்த புத்தி, ஆரோக்கியம், மந்த புத்தி இருக்கும், ஆரோக்கியம் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஆ ஸோ, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லயே கூட நம்ம கொஞ்ச நாள் பிரெட் வாங்கிட்டு வந்து நெறைய நாள் யூஸ் பண்ணாம இருந்தா, அதில என்ன வந்துரும்? பூச்சி வந்துரும். ஃபங்கஸ் வந்துரும் இல்லையா? அது மாரி இருக்கக்கூடிய உணவுகள சாப்பிடக்கூடாது. அழுகி போனதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. அது யாரு சாப்பிடுவாங்க? தமோ குணத்தில இருக்கவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ, அப்ப இந்த உணவுகள் வந்து ஒரு மனுஷனுடைய உணர்வுகளுக்கு, ஆரோக்கியத்த வந்து தாக்கப்படுது. அப்போ வந்து அது அவனுக்கு அந்த உணவுகளுக்கு வந்து ஒரு பலன் உணவுகளுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு இல்லையா? சாப்பிட்ற உணவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு. எப்படி? உடல் ஆரோக்கிய லெவல்லையும் மனசளவுலையும் வந்து எஃபெக்ட் இருக்கு. அதனால தான் வந்து வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்ட பிறகு அதை நீங்க பிரசாதமா எடுத்துக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதங்கள் சொல்லுது. அதே ஒரு பொருளை வந்து நம்ம சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொருளை வந்து என்ன சொல்றோம்னா போகான்னு சொல்றோம். ஓகேவா? கடவுளுக்கு முன்னாடி வச்சு அவருக்குன்னு நம்ம என்ன பண்ணணும்னா இனிமேல் ஒரு சின்ன ஒரு பாத்திரம், அது நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் வாங்கிட்டு அவருக்கோசமே வைக்கணும். அதுல நம்ம யாரும் சாப்பிடக்கூடாது. ஒன்று மண் பாத்திரமாவா இருக்கலாம், என்ன பாத்திரமாவாலும் இருக்கலாம். ஒன்று தனியா அவருக்குன்னு வச்சிருங்க. நம்ம செஞ்ச சாப்பாடு ஓகேவா? அதாவது பச்சரிசி வைக்கலாம் அவருக்கு, நான் சாதம் வைக்கிறேன், பால் வைக்கிறேன், அது மாதிரி வச்சுட்டு அதுல ஒரு துளசி இலையை வச்சு சுத்தி தண்ணி விட்டு கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணணும். சமர்ப்பணம் பண்ண வச்சுக்கோங்களேன், அவர் கண்டு அறுதல் பண்றார். அவருடைய புலன்கள் வந்து
பார்த்தீங்கன்னா, எந்த புலன்கள் வேணும்னாலும், என்ன வேலைய வேணும்னாலும் செய்யலாம். ஓகேங்களா? நமக்கு வந்து கை வந்து பார்த்தீங்கன்னா, சில செயல்கள செய்யும். கால் வந்து நடக்க தான் செய்யும். கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு மாத்திரம் தான் முடியும். பட் கடவுளுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்கவும் செய்யும், சாப்பிடவும் செய்யும். அவருடைய உறுப்புக்கள் எந்த வேலையினாலும் செய்யும். அதனால கடவுள் வந்து கண்டருளின பிறகு, அந்த போகா வந்து பிரசாதமா மாறுது. அந்த பிரசாதம் ஒருத்தன் சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து சுத்த சத்வ குணத்துல இருக்கான். அவனுடைய பக்தி வந்து அதிகரிக்கும். அத வந்து நம்ம நல்லா பார்க்கலாம் நம்ம. அதாவது குறிப்பா இவரு பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, பக்தர்கள் அல்லாத ஒருத்தர் சமைச்சத வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்ப நம்ம ஜெகநாத் பூரி ஒரிசால வந்து பூரின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க ஜெகநாத் கோயில் இருக்கு. பிரம்மாண்டமா ரத யாத்திரை நடக்க போகுது. வருஷா வருஷம் இந்த ஆஷாட மாசத்துல ஜூன், ஜூலைல நடக்கும். இந்த மாசம் 27ஆம் தேதி நடக்குது. அது வந்து என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, மகாபிரசாதம். ஒருத்தன் வந்து எதையுமே சாப்பிடாம அந்த பூரியில இருந்துட்டு மகாபிரசாதத்த சாப்பிட்டுட்டு வந்தா அவனுக்கு வந்து ஆன்மீக முக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அது என்னப்பா அப்படி ஒரு விசேஷம்னு அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு நாள் வந்து ஆ நாரதர் வந்து வைகுந்த லோகத்துக்கு போறாங்க. அப்ப வந்து லக்ஷ்மி தாயார் வந்து நாராயணனுக்கு பரிமாறுறாங்க. அவங்க மிச்சம் சாப்பிட்டத வந்து அவங்க சாப்பிடுறாங்க. நாரதருக்கு ஒண்ணுமே குடுக்க மாட்டேனாங்க. நாரதர் வந்து கேட்குறாங்க, லக்ஷ்மி தாயார்கிட்ட எனக்கு கடவுள் சாப்பிட்ட சாரி சாப்பிட்ட உணவ வந்து மிச்சத்த குடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் நாராயணன் சொல்வாரு, "நான் சாப்பிட்ட மீதிய வந்து யாருக்கும் குடுக்காத" அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னடா இவர் நாரதர் வந்து கேட்குறாரு, இவர் குடுக்க வேண்டான்னு சொல்றாரேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா யோசிப்பாங்க. நாரதர் கிட்ட சொல்லுவார், "நீ அமைதியா இரு. நான் ஒரு நாள் உனக்கு குடுக்குறேன்னு" சொல்லிட்டு. ஒரு நாள் மத்தியானம் ஆச்சு. இவங்க வந்து லக்ஷ்மி தாயார் வந்து நாராயணனுக்கு வந்து ஆ சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மனசு பதட்டமா இருக்கு. அது வந்து அவரு புரிஞ்சுக்கிறாரு. "ஏன் இப்படி இருக்கிறேன்னா?" "ஒண்ணும் இல்லன்னு" அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவருக்கு தெரியாம அந்த சாப்பாடு அவருக்கு எப்படி நான் குடுக்குறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அம்மாக்கு அது யோசனை. ஓகேவா? ஸோ அப்ப சொல்றார் நாராயணன், "என் சாப்பாடு யாருக்கும் குடுக்காதன்னு" சொல்றார். நான் சாப்பிட்ட மிச்சத்த வந்து யாருக்கும் குடுக்காதன்னு சொல்றார். அப்போ வந்து நான் வேணும்னே இப்படி தலைய திருப்பிக்கிறேன். நீ என் தட்டுல இருந்து கொஞ்சம் சாதம் எடுத்துட்டு போய் அவருக்கு குடுத்துடுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அது வந்து மகா பிரசாதம். ஸோ இத வாங்கி எடுத்து இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு லக்ஷ்மி தாயும் அவர் தட்டுல இருந்து எடுத்துட்டு போயிட்டு நாரதருக்கு குடுப்பாரு. அவங்க சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, ஆ பரவச நிலைக்கு போவாங்க. அவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா ஆடிட்டு இருப்பாங்க. இத வந்து சிவன் பார்ப்பாரு. "என்ன நாரதா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?" அப்படின்னு கேட்பாரு. ஆ ஏதோ ஆயிருக்கு, வித்தியாசமா இருக்கேன் அப்படின்னு. இது மாரி நாராயணனோட உச்சிஷ்டத்த சாப்பிட்டேன் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் குடுக்கக்கூடாதா நீன்னு அப்படின்னு கேட்பாரு. அச்சோ! நான் மறந்துட்டேன். ஒரு வாய் தான் குடுத்தாங்க. நான் டப்புன்னு வாயில போட்டுக்கிட்டேன்னு. நான் என்ன பண்ணேன், அந்த சந்தோஷத்துல ஆடிட்டே இருந்துட்டேன். என் கை கூட நான் கழுவல. என் கையில கொஞ்சம் இருக்கு. அத சொரண்டி குடுக்குறேன் சாப்பிடுறியான்னு அப்படின்னு சொல்லுவாரு. சரி குடுன்னு சொல்லிட்டு சிவன் அந்த ஒரு பருக்கைய சாப்பிடுவாரு. அவரும் அந்த ஆனந்த நிலை பரவச நிலைக்கு போவார். இவர் வந்து பரவச நிலை போன உடனே நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். இத பார்த்த பார்வதி தேவி என்ன ஆச்சு? என்னன்னு அப்படின்னு கேட்பார். அப்ப இந்த கதையெல்லாம் சொல்வாரு. அப்ப எனக்கு எங்கன்னு அப்படின்னு எனக்கு கிடைச்சதே ஒரு பருக்கன்னு அப்படின்னு சொல்லுவாரு. உனக்கு இல்லன்னு அப்படின்னு சொல்லுவார். இந்த அம்மாவா சரி இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு போய் தவம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? ஸோ நாராயணனுக்கு அவங்களுடைய உள்நோக்கம் புரிஞ்சிச்சு. சக்தி தேவி வந்து ஏன் தவம் பண்ணாங்க? என்னன்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு உங்களுடைய பிரசாதம் வேணும். சரி நான் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, இல்ல எனக்கு மாத்திரம் இல்ல. என்னோட பசங்க எல்லாருக்கும் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அவங்க சிருஷ்டி துர்கா தேவி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்த வந்து ஆட்சி பண்றாங்க. மாயாதேவி. ஓகேவா? கடவுளுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி மாயாதேவி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க. நம்மள எல்லாரும் இயற்கையும், இந்த உயிர் வாழ் எல்லாத்தையும். எல்லா பிள்ளைகளுக்கும் வேணும்னு சொல்றாரு. அப்படியா? சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குறாரு. நான் வந்து இன்னும் அதிக சீக்கிரம் விரைவில வந்து பூலோகத்துல வந்து ஜெகந்நாதனா அவதரிக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து அ உணவ வந்து அர்ப்பணிப்பாங்க. ஆஃபர் பண்ணுவாங்க. அந்த பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பிரசாதமும் நெக்ஸ்ட் உனக்கு தான். நீ வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பரிகாரத்துல வந்து விமலா தேவியா இருப்ப. உனக்கு குடுத்துட்ட பிறகு எல்லாருக்கும் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஜெகநாத்துக்கு குடுத்த உடனே விமலாதேவி குடுப்பாங்க. விமலாதேவி குடுத்துட்டு வந்து அன்ன கூட்டத்துக்குன்னு அன்ன பிரஸ் அங்க வந்து சாப்பாடெல்லாம் விப்பாங்க. ஆனந்த பசார்ன்னு சொல்லிட்டு. அங்க வந்து கடவுளுக்கு என்னெல்லாம் ஆஃபர் பண்றாங்களோ, அதெல்லாம் வந்து அங்க சேலுக்கு வைப்பாங்க. போட்டு
அங்க நம்ம வாங்கி சாப்பிடலாம். அவ்வளோ அளவுக்கு அது வந்து மகா பிரசாதம். ஏன்னா ஜெகநாதனுடைய கை வந்து ட்ரையே ஆகாது. அவருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு போகா கொடுத்துட்டே இருப்பார். இந்திரத்யுமன் மகாராஜா வந்து சொல்வார், கடவுளுக்கு நான் பெருசா ஒன்றும் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் நான் சாப்பாடாவது கண்டினியூஸா சாப்பாடு போயிட்டே இருக்கும் அவருக்கு. ஓகேங்களா? அது நல்லா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா மண்பானையில தான் பண்ணுவாங்க. ஒரு முறை யூஸ் பண்ணதை மறுபடியும் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் மண்பானை பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 அடுக்கி வச்சிருவாங்க. கட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அங்கே போனால் நம்ம குக்கிங் ஏரியாலாம் நல்லா பெருசாக இருக்கும். பார்க்கலாம், கிணறு இருக்கும். கங்கா தேவின்னு சொல்லிட்டு கிணறு இருக்கும். அதில் கயிறு போட்டு தண்ணி இறைச்சி அதில் தான் சமைப்பாங்க. எல்லாமே பழைய முறையை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து 7 பானை 6 பானை வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற பானை தான் வந்து ஃபஸ்ட்டு வேகும். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், கீழே இருக்கிறது தானே வேகும், அங்கே வந்து உல்ட்டா. ஓகேங்களா? அதுதான் வந்து அங்கே விசேஷம். அப்புறம் வந்து அது வந்து மகாபிரசாதம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணுங்க நீங்களும். ஜெகநாத் பூரிக்கு போயிட்டு வாங்க, இல்லை நம்ம டெம்பிள்லேயே வந்து எப்பயாவது யாத்திரை போடுவாங்க, அப்போ எல்லாரும் போகலாம். ஓகேங்களா? ஸோ மகாபிரசாதக்கூடிய சிறப்பு அவ்வளோ அளவுக்கு இருக்குது. தேவர்கள் கூட அதுக்கோசம் ஏங்குறாங்க. ஸோ நமக்கு கடவுள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நம்ம வீட்லேயே அதை பிரசாதமாக பண்ணி சாப்பிடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. ராமகிருஷ்ணன் பிரபு, நெக்ஸ்ட் 4 நீங்கள் படிங்க. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்கள் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். பிரபு இருக்கீங்களா? ம். अबालकाङ्क्षिभिर् यज्ञेय विधिष्ठे यष्टव्यम् एवेदि मन समादाय सात्विक हरे कृष्ण பிரபு இன்னொரு ஸ்லோகம் கூட படிச்சிருங்க பிரபு. ஆ अभिसन्ताय दुबालं दर्पार्थम् अभिसैवयात् इच्यते भरत श्रेष्ठ दम्यज्ञं विद्धि राजसं हरे कृष्ण ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ யார் ஒருத்தர் வந்து சாஸ்திரத்தை படி எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்மளுடைய கடமை இல்லையா, சனாதன தர்மம் என்னது, கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறது. அந்த கடமைக்கோசம் வந்து எதையுமே எதிர்பார்க்காம செய்யக்கூடிய யாகம். இப்போ வந்து உணவுகளை பார்த்தோம், இப்போ யாகத்தை பத்தி பார்க்குறோம். 3 குணத்துல இருக்கும் என்னென்ன விதமான யாகங்கள் பண்றாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அளிக்கக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லுறாங்க. இந்த வந்து யார் பண்ணுவாங்க, சத்வ குணத்துல இருக்கவங்க பண்ணுவாங்க. அதே ரஜோ குணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யாகங்கள் யக்னங்கள்லாம் பண்ணுவாங்க. அது எதுக்கு, பலன் நோக்கு செயல்களால் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யநாராயண பூஜை பண்ணுறது, அது மாதிரி தன்னுடைய தேவைகளுக்கோசம் பண்ணுறது. அப்புறம் என்னென்னு தற்பெருமைக்கோசமும் பண்ணுவாங்க. நான் இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்குறோம் நிறைய கட் அவுட்ஸ் போட்டு யாக யக்னங்களை பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ரஜோகுணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே. அதே மாதிரி சாஸ்திர விதிகளை வந்து மதிக்காம ஒரு யாக யக்னங்கள் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் விதிகளை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணாம அங்க வந்து கண்டிப்பா பிரசாத விநியோகம் இருக்கணும். அப்புறம் வேத மந்திரங்களை உச்சாடனம் பண்ணணும். புரோகிதர்கள் அங்க வந்து பிராமணர்களுக்கு வந்து தட்சணை கொடுக்கணும். நம்பிக்கை இல்லாம செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யாகம் வந்து யார் பண்றது, தமோ குணத்துல இருக்கவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த விஷயங்கள் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தமோகுணம். அதே இதெல்லாம் இருந்துச்சுன்னா சத்வகுணம். அதாவது சாஸ்திர விதிகளை மதிச்சு பிரசாதம் வந்து விநியோகம் பண்ணணும். வேத மந்திரங்களோ உச்சாடம் பண்ணணும். புரோகிதர்களுக்கு பிராமணர்களுக்கு குறிப்பா வந்து தட்சணை கொடுக்கணும். ஓகேங்களா? நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி செஞ்சா அது வந்து உயர்ந்த குணம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது தமோ குணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? பிரபு இதை வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ணன் பிரபு. देव विजय गुरु प्रज्ञा भुजानां शौससम् आर्जवं ब्रह्मार्षम् अहिंसा शरीरं तप उच्यते ஸோ இப்போ வந்து என்ன பார்த்தோம், யாகங்கள் பார்த்தோம், உணவு வகைகள் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மனம் புத்தி வார்த்தைகள் இந்த விஷயத்துல கூட நம்ம வந்து தவங்கள் பண்ணணும். உடல் தவம், மனத்தவம், வார்த்தைகள்
ஓகேவா? அந்த இதில் வந்து தவங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடல் தவத்தை பற்றி சொல்றார். முழுமுதற் கடவுள்கள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்கள், தாய் தந்தையர்கள் யாரையாவது நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நமஸ்காரம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எப்படி நமஸ்காரம் பண்ணணும்? கோயிலில் போனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பஞ்ச சம்ஸ்கார பஞ்சாங்க பிரணாம்ஸ் பண்ணணும். அதாவது பஞ்சாங்கன்னு பஞ்ச அங்க 5 உடல் உறுப்புகள் தான் மாத்திரம் அந்த பூமியை தொடணும். ஓகேங்களா? நெற்றி, 2 கை, கால். ஓகேங்களா? ஆ ஆனால் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும். இதுதான் நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்குது. இந்த பிக்சர்ல தெரியுது இல்லையா? இப்படி விழுந்து நமஸ்காரம், சாஷ்டாங்க நமஸ்காரம் வந்து தான் ஆண்கள் பண்ணணும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும். அவங்களுடைய உடல் வந்து ஃபுல்லாக வந்து பூமி தேவியை தொடக்கூடாது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது உடல் அளவில். ஆ ஆ, சனிதா மாதாஜி இந்த அனு ஸ்லோகம் சரி ஹரே படிங்க கிருஷ்ண பிரபு. மகாராஜ். ஆ படிங்க. படிங்க மாதாஜி. अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रिय हीरं सयत् ईस्वान्ध्याय यजनं सैव वाक्मयं तव उच्यते. ஸோ हरे இங்கே कृष्ण. வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு பற்றி சொல்கிறாங்க. நம்ம பேசக்கூடிய பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையாக இருக்கணும். யாருடைய இதயத்தை வந்து அதிர்வுகளை வந்து ஏற்படுத்தக்கூடாது. ஓகேவா? உண்மையாக இருக்கணும், இனிமையானதாக இருக்கணும், அவங்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியவளாக இருக்கணும், நமக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும். ஸோ இப்படி தான் நம்ம பேசணும். ஓகே. ஸோ இதுதான் வந்து வேதங்களில் சொல்லியிருக்கு. ஓகே. இது பேச்சின் தவம். ஓகே. இந்த பிக்சரில் நம்ம யாரை பார்க்குறோன்னா யுதிஷ்ட மகாராஜா. அவர் வந்து என்ன பண்ணுறாரு இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா காவி ட்ரெஸ்ஸில் இருக்கார். ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்னியாசி மாதிரி கையில் ஒரு தண்டத்தை வச்சுட்டு போயிட்டுருக்காரு இல்லையா? எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனசு அளவுக்கு எவ்வளோ அளவுக்கு தியாகங்கள் பண்ணுறாருன்றதை பார்க்கலாம். இங்கே கிருஷ்ணர் வந்து எப்போ கிளம்பி போகிறாரோன்றது தெரிஞ்சிச்சோ அங்கே வந்து எல்லா விதமான அபசகுணங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அது அவர் வந்து மனசில் ரியலைஸ் பண்ணிட்டார். ஓகே. அதனால இவர் என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணர் இல்லாத இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு ஹிமாலய பர்வதத்தை நோக்கி நடந்து போவார். சரி நம்ம அண்ணன் இப்படி போகிறாருன்னு சொல்லிட்டு அவரை பின்தொடர்ந்து அவங்க தம்பிகள் அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமா எல்லாம் கிளம்பி போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் கிளம்பி போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க யாருக்கும் சொல்ல மாட்டாங்க மனைவிக்கெல்லாம். இவங்க பாட்டு கிளம்பி போவாங்க. போனால் இவங்க இப்படி போகிறாங்களேன்னு சொல்லிட்டு திரௌபதி, சுபத்ரா மாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு சொல்லாமல் போகிறாங்க அப்படிலாம் ஒன்றுமே இல்லை கான்செப்ட். அவங்களும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பின்தொடர்ந்து போவாங்க. ஸோ இது மனசுலுடைய தியாகம். ஸோ நம்ம எந்த செயல்களை செஞ்சாலும் கிருஷ்ணரை மையமாக வச்சு செய்யணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ ஹரே கிருஷ்ணா. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். ஸோ மனசுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன இருக்கணும்? து திருப்தி இருக்கணும். ஆ போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் சொல்றோம் இல்லைங்களா? திருப்தியோட இருக்கணும், எளிமையா வாழணும். நிறைய நேரம் நமக்கு பேசுனா நம்ம வார்த்தைக்கு பலன் இல்லைன்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல என்ன இருக்கணும்? மௌனமா இருக்கணும். இந்த சுய கட்டுப்பாடோட நம்ம வாழ்க்கையை வாழணும். இந்த 4 விஷயங்கள் எதுக்கு? மனசுக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மனம் படிங்க பிரபு. பிரசாத ச- மனம் பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்ம வினிக்கிரக பாவ சம்சுதிர் இத்யேதத் தபோ மானசம் உச்யதே. ஸோ ஹரே இங்க என்ன கிருஷ்ணா. சொல்றது, நிறைய நேரத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் சண்டை அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? மௌனத்தினால வரக்கூடிய பலன் வந்து ரொம்ப அதிகம். பட் அதுக்கு வந்து ஒரு நிமிஷம் தான் நம்ம பொறுமையா இருக்கணும் இல்லையா? ஓகே. பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. கார்த்தி பிரபு படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா 3 வகையான தவங்கள் சொல்றாங்க. ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று சொல்றாங்க. இங்க வந்து நம்பிக்கையின் பிரிவை பத்தி சொல்றாங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா, இங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் பார்க்கலாம். ஒன்று விருந்தாவன பரிக்கிரமம், அப்புறம் கோவர்தன பரிக்கிரமம், இன்னொன்று மாயாப்பூர் பரிக்கிரமம். ஸோ இந்த பரிக்கிரமான்னா என்ன, நம்ம லாங்குவேஜில் நம்ம சொல்லணும்னா, நம்ம எல்லாம் பௌர்ணமிக்கு எங்க போவோம், திருவண்ணாமலைக்கு கிரிவலம் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுதான் வந்து இங்க பரிக்கிரமா சொல்றாங்க. பிருந்தாவனத்தை வந்து சுத்தி நடந்து போவாங்க. அது வந்து பிருந்தாவன பரிக்கிரமா. கோவர்த்தன மலையை வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை சுத்தி வர மாதிரி கிரிவலம் பண்ற மாதிரி அதையும் சுத்திட்டு வருவாங்க. மாயாப்பூர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியாத விஷயம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து பிறந்தார். ஓகேங்களா, சைத்தன்ய மகாபிரபு பிறந்தார். நவதீப். ஓகேங்களா, 9 தீவுகள் அங்க இருக்கு. ஓகே, அந்த இடத்த வந்து பரிக்கிரமம் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி எல்லா செயல்களையும் நம்பிக்கையுடன் செய்யறவங்க வந்து எந்த குணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சத்வ குணத்துல இருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆ சுனந்தம் படிங்க மாதாஜி. மாதாஜி. ம். सत्कारमानभूजार्थं तपोतम्बेन सैव यत् क्रियते तत् इह प्रकोक्तं राजसं सलम् अध्रुवम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானது, தற்காலிகமானது. அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பண்ணுவாங்க பாருங்க. இதெல்லாம் எதுக்கு, பலன் நோக்கி. பாருப்பா அவங்க வந்து இவ்வளோ பெருசா பண்றாங்கன்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, தற்பெருமை. நம்மள எல்லாரும் பெருசா சொல்லணும்னு சொல்லிட்டு நினைச்சு பண்ணுவாங்க. ஓகேவா, அது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சலத்தை தான் கொடுக்கும். அதனுடைய பலன் வந்து தற்காலிகமானதான். அப்போதைக்கு ரிசல்ட் கிடைக்கும், பட் அவ்வளோ அளவுக்கு பர்மனன்ட் ரிசல்ட் கிடைக்காது. ஓகேவா, ஸோ அது மாதிரி விஷயங்கள் பக்தர்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. मूढग्राहोणात्मनो यत् पीडया क्रियते दवः परस्योत्सानार्थं वा तत् तामसम् उदाकृतम्. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களை அழிக்கிறதுக்கோசம் தன்னை துரும்பிச்சுப்பாங்க இல்லையா. ஆ ஆ, தனக்கு ஒரு கண்ணு போனா கூட பரவாயில்ல, எதிரிக்கு 2 கண்ணு போகணும்னு நினைப்பாங்க இல்லையா. அதுதானே மாத்தாச்சு பழமொழி, கரெக்டா சொல்றேன்னா. ஓகே, பிறரை கரெக்ட் அழிப்பு. மேம். கரெக்ட் தானே. கரெக்ட் கரெக்ட். வேற ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்கோசம் என்ன பண்ணுவாங்க, தன்னை வற்புறுத்திப்பாங்க. இந்த கம்சா, இந்த பிக்சர்ல பார்த்தோம் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டோரி பார்த்தோம்ல, அவர் தான் இது இரண்ய கஷிப்பு. கால் பாருங்க இப்படி வச்சிருப்பாரு, அதாவது விரல் மேல நின்றுட்டு இருப்பாரு, கையை 2 கையை மேல தூக்கி தவங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தான் அடைஞ்சிட்டோம், வெற்றி அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுல எல்லா தேவர்களும் வந்து வேலை செய்வாங்க. இந்திரன், சந்திரன், வாயு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு வேலைக்காரனா வந்து சமையல் கட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நவகிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து படிக்கட்டா உட்காந்துட்டு படுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் அவர் என்ன பண்றாரு, நான் வந்து ஜெயிச்சிட்டோம், நான் வந்து கிரேட்டுன்றதை வந்து காமிச்சுக்கிறது வேற ஒருத்தங்களை துன்புறுத்துறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது வேற ஒருத்தங்களை துன்புறுத்துன நம்மளுடைய அழிவு வந்து ஆரம்பிக்குதுன்றது இல்லையா. இது வந்து முட்டாள்தனம். ஓகேங்களா, இதுல இந்த இந்த செயல்களை யார் செய்வாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க செய்வாங்க. அதே சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர்ல பார்க்கலாம். ஒரு பிரம்மச்சாரி இல்லையா, இஸ்கான் டிவோட்டிஸ் என்ன பண்றாரு, பொதுமக்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு பொக்கை வந்து விநியோகம் பண்றாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்ணலாம், நீர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம், மோர் தானம், இது மாதிரிலாம் நிறைய அங்கங்க பந்தல் போட்டு கொடுப்பாங்க இல்லையா. இது எல்லாத்தையும் விட சால சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய புக்குகளை வந்து நம்ம விநியோகம் பண்ணணும். ஓகேங்களா, அப்படி பண்ண என்ன லாபம்னா அவன் என்னைக்காவது ஒரு நாள் அந்த புக்கை எடுத்து படிப்பான். அந்த புக்கை படிக்கிறதுனால அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல நன்மைகள் வரும். ஓகே, நிறைய நேரத்துல சில வார்த்தைகள் மூலமா அவனுக்கு வந்து மனமாற்றங்கள் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒருத்தன் வந்து புக்கு பகவத்கீதை வாங்கிட்டு போயிட்டு தன்னோட ரூம்ல செல்ஃப்ல வச்சிட்டு இருப்பான்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் அவனுக்கு ஏதோ ரொம்ப கவலையா இருக்கும். சூசைடல் அட்டெம்ப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நெனச்சிட்டு இருப்பான். அந்த சமயத்துல சரி எப்படியோ சாக தான் போறோம். இதுக்கு முன்னாடி இந்த புக்கு வாங்கணும், படிக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த புக்க எடுத்து படிப்பார். அவரு பார்த்தீங்கன்னா, அவருடைய தாட் ப்ராசஸே மாறிடும். ஓகேங்களா? அந்த அட்டெம்ப்ட் எல்லாத்தையும் கைவிட்டுட்டு அதுக்கு அடுத்தது ரொம்ப சக்சஸ்ஃபுல் டிவோட்டியா வாழ்ந்தார். ஓகேங்களா? ஸோ இதனால இந்த புக்குன்றத நம்ம வீட்ல வாங்கி வச்சுக்கணும். நமக்கு வந்து நெட் இருக்கு, ஆன்லைன்ல படிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கும். இந்த புக் இருந்தா நமக்கும் உதவும், நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கும் உதவும் குறிப்பா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனால தான் வந்து பிரபுபாதர் நமக்கோசம் சிரமப்பட்டு இத்தனை புக்கை வந்து அந்த வயசான காலத்துல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணார் இல்லையா? அதை நம்மளும் படிக்கணும், எல்லாருக்கும் வந்து ஆஹ், படிக்கவருக்கு நம்ம உதவி செய்யணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல வந்து நம்ம நந்தமகா நம்ம இந்த இந்த ஃபிளைட் கிராஷ்ல கூட ஒரு ஆஃப்டர் ஃபிளைட் கிராஷ் இந்த நம்ம பகவத்கீதை எடுத்துருக்காங்க மேடம். மாதாஜி பாத்தீங்களா? பிரபு உங்க வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகுது பிரபு. இந்த என்னமா ஃபிளைட் கிராஷ் ஆக்சுவலா மேடம் மாதாஜி ஃபிளைட் கிராஷ் அதுல அந்த ஆஃப்டர் ஃபிளைட் கிராஷ் இந்த நம்ம பகவத்கீதா ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்காங்க. ஒன்று ஒரு ஆமா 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 ஏர்போர்ட் கரெக்ட். நிறைய வீடியோஸ் அது. ஓகே கரெக்ட் பிரபு. ஸோ அதுல இருந்து தெரியுது கடவுளுடைய வார்த்தை எவ்வளவு அளவுக்கு மகிமையானது. அப்புறம் வந்து பிரபுபாதா சொல்றாரு இல்லையா, நான் எழுதுல ஒவ்வொரு புக்லயும் நான் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அவர் தான் நமக்கு எல்லாருக்கும் சிக்ஷா குரு. ஓகே. அவர் அங்க வீட்ல இருந்துட்டே இந்த புக்கை வச்சுட்டே நம்மள வந்து அவர் பாத்தீங்கன்னா நமக்கு கைடரா இருக்கிறார், குருவா இருக்கிறார். ஓகேங்களா? அவர் வழிநடத்தல் படி நம்ம போலாம். அப்புறம் தான தர்மங்களை பத்தி இப்ப சொல்றார். தான தர்மங்கள் வந்து நம்ம கடமைன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும். ஏன்னா இதை பண்ணா எனக்கு இது கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம வந்து பண்றது வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து பண்றவங்க. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகாராஜா தம் பையன் பிறந்தான்னு சொல்லிட்டு பிராமணர்களுக்கெல்லாம் பசுக்கள், தங்கங்கள், பட்டு ஆடைகள் எல்லாத்தையும் தானமா கொடுப்பார். ஓகேங்களா? இது ஒருத்தருடைய கடமை நமக்கும். பிராமணர்களுக்கு நம்ம குறிப்பா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் நடக்கும்போது கிரகம் சோலார் எக்லிப்ஸ், இந்த லூனார் எக்லிப்ஸ் வந்து சந்திர கிரகம் சூரிய கிரகம் நடக்கும்போது தான தர்மங்கள் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம வேதங்கள்ல சொல்லி இருக்குது. ஓகேங்களா? அதே வந்து இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோவிட் டைம்ல எல்லாம் வந்து தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தானம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? அப்படியே ஒரு போட்டோவும் எடுத்துப்பாங்க. போட்டோ எடுத்துட்டு வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டுட்டு நமக்கு எத்தனை ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட திருப்திக்கோசம் நான் வந்து பாப்புலர் ஆனோன்றதுக்கோசம் இந்த செயல்களை செய்வாங்க. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்க செய்யறவங்க. ஓகேவா? நம்ம எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அப்புறம் இந்த இடத்துல எந்த இடத்துல பண்றோம் அதையும் இம்பார்ட்டன்ட். அதை வந்து சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஆ ஆ ஆ மத்த பிரபு கார்த்தி பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. ஸோ தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்ல தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் வந்து தமோ குணத்தை சேர்ந்தது. ஸோ இந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பஸ்ல போறோம், ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு போறோம், கோயிலாண்ட போறோம், அப்ப என்ன பண்ணுவோம், சில பேர் எல்லாம் வந்து பிச்சை கேட்பாங்க. ஸோ அங்க பார்க்கணும், அவங்க அந்த காசு நம்ம கொடுத்தா நிறைய பேர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலான ஜனங்க வந்து குடிக்கிறதுக்கும் சிகரெட்டுக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அது மாதிரி தேவையில்லாத மனிதனுக்கு நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவன் செய்யக்கூடிய பாவத்துடைய செயல்களுடைய பலன் கொடுத்தவங்கள வந்து அனுபவிப்பாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த பிக்சர் பாருங்க, ஹெல்ப், ஐ நீட் மணி அப்படின்னு கேட்குறாரு. ஆனா அவரோட ட்ரெஸ் பாருங்க, பந்தாவா நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காரு, கையில சிகரெட் வச்சுட்டு இருக்காரு, கண்ணாடி கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தான தர்மம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ தகுதியான இடம் பார்க்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நம்ம கொடுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. அவர் இல்லைங்களா கார்த்தி பிரபு? நான் அன்மியூட் பண்ண சொல்லி கேட்டுட்டே இருக்கேன் மாதாஜி, அவர் பண்ணல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிச்சுட்டேங்க. படிங்க பிரபு. நான் வந்து சத்தமா இருக்கு, நான் தான் பிரபு மியூட் பண்ணிருந்தேன், பேக்ரவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. பண்ணுங்க இப்போ. சரி மாதாஜி. आदेशकाले यद्दानाम् अपात्ररे यस्यसि दीयते अश्रुत्कृतम् अवज्ञातम् तत्तामसम् उदाकृतम्. हरे ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகமும் படிங்க பிரபு. तस्माद्यम् इदाकृत्य
यज्ञज्ञानतपक्रिया पर्वर्तन्ते विधानोक्ता சதம் பிரக்ரமவாதினம். ஹரே ஹரே கிருஷ்ணம். கிருஷ்ணா. சோ இங்க ரெண்டாவது லைன் பாத்தீங்கன்னா யக்ன தான தப கிரியகா. யார் ஒருத்தன் வந்து சாஸ்திர விதிகளின்படி இந்த செயல்களை செய்யறானோ அவன் வந்து என்ன பண்றான், அவன் வந்து ஒரு ஆன்மீகவாதியா இருக்கான். அவன் வந்து ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கணும்னு பாத்தீங்கன்னா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லிதான் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு வேத செயல்களை செய்யும் போது அவன் என்ன பண்ணணும், ஓம் என்ற சொல்ல வந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு என்ன வார்த்தைகள் சொல்லணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இங்க பார்த்தோம் இந்த சைட்ல ஓம் தத் சத். அந்த ப்ராசஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா தத் என்ற வார்த்தையை யூஸ் பண்றான். முடிக்கும் போது வந்து சத் என்ற வார்த்தையோட முடிக்கிறான். படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்று 3 சொற்கள் பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரவனின் திருப்திக்காக பிராமணர்களுக்கு உச்சரிக்கப்பட்டன. ஓம் வந்தது பாத்தீங்கன்னா வேத மந்திரங்கள், வேதங்களை சொல்றதுக்கு முன்னாடி சொல்ற வேண்டியதுதான் வந்து ஓம். அதுக்கு அடுத்தது அந்த யாகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அப்ப வந்து அந்த ப்ராசஸ் பண்ணும்போது தத்துன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. எல்லாத்தையும் கிருஷ்ணார்ப்பண மஸ்துன்னு சொல்லிட்டு பரம திருப்திக்கோசம் சொல்லும் போது சொல்லக்கூடிய வார்த்தை வந்து சத்து. ஓகேவா, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, கார்த்தி பிரபு இதை படிங்க. ஹரே கிருஷ்ண மகாராஜ். சத்பாவே சாது பாவே ச சத்யித் ஏதத் பிரஜத்யதே பிரஷத்யதே கர்மணி ததா சசப்த பாதயுச்யதே யஜ்ஞ தபசி தானே சதித சத் இதி சோச்யதே கர்ம சைவதத் அர்த்தீயம் சத்யத் யவோ விஜயதே. ஹரே கிருஷ்ண. பக்தி மயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தியானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. எந்த செயலனா செய், பட் யாரை திருப்திப்படுத்தணும், நீ பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறோம். ஏன் அவரை திருப்திப்படுத்தணும்னா அவர் தான் வந்து இந்த உலகத்தை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. அவர் தான் நமக்கு தந்தையா இருக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் பரம சத்தியமா இருக்காரு. அவர் தான் வந்து சுப்ரீம். அவருக்கு விட உயர்ந்தவங்க யாரும் இல்லை, அவங்களுக்கு சமமானவங்க யாரும் இல்லை. அதனால அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சத். அதே அவருக்கு திருப்தி இல்லாத செயல்கள் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது அசத். ஓகே, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு தங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பீரியட். ஓகேவா, தங்க நிறத்தில் வந்தார் கிருஷ்ணரு. அதாவது பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தியை கொடுக்கணும், இந்த கலியுக ஜனங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளா நமக்கோசம் வந்து என்ன கொடுத்துட்டு போனாரு, சங்கீர்த்த யக்னத்தை வந்து துவக்கி வச்சுட்டு போனார். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அவரோட திருப்திக்கோசம் நம்ம நாம ஜபம் நல்லா பண்ணணும், வாயை திறந்து நல்லா உச்சாரணம் பண்ணணும். நம்ம உச்சாரணம் பண்ற வார்த்தைகள் நம்ம காதுல கேட்கணும். அப்பதான் அது வந்து மனசுல பதியும். மெல்ல மெல்லமா நம்ம வந்து கடவுளை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணான்றது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு கேரக்டர். ராமான்றது பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு அவதாரம் இல்லையா. ஹரேன்றது வந்து வார்த்தைக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா ராதாராணி. கடவுளுடைய அந்தரங்க சக்தி தான் வந்து ராதாராணி. நம்ம வந்து என்ன கேட்குறோம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ராதாராணி என்னையும் வந்து கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்திக்கோங்க. எப்பவுமே இப்போ எஜமானன் ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சேவகனுக்கு என்ன வேலை, அவருக்கு போயிட்டு தொண்டு செய்யறது அந்த சேவகனுடைய வேலை. அது மாதிரி கிருஷ்ணருடைய சேவையில என்னையும் ஈடுபடுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மூலியமா நம்ம அந்த அப்ளிகேஷன் கொடுக்குறோம். அதுதான் பொருள். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இங்க ராமான்ற வார்த்தை வந்து குறிப்பா யாரை குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா பலராமரை குறிப்பிடுது. ஓகேங்களா, அதாவது பலராமருக்கு பலராமா அந்த வார்த்தையை பிரிச்சாவே பலன்னா பலம், ஸ்ட்ரென்த் இல்லையா. அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம வந்து உடம்புக்கு உரிய ஸ்ட்ரென்த்தை நினைக்கக்கூடாது. பாடிலையும் ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு தேக பலத்தை குறிப்பிடல, ஆன்மீக பலத்தை வந்து கேட்குறோம். கடவுள் அந்த பலராமர் கிட்ட பிரார்த்தனை பண்ண அவர் வந்து ஆதி குருவா இருக்கார். ஸோ குருன்றவர் என்ன பண்ணுவாரு, நம்மளுடைய விஞ்ஞானத்தை வந்து அஜ்ஞானத்தை வந்து கலைச்சிட்டு ஞானத்தை கொடுப்பார். ஞானத்தின் மூலமா நமக்கு விஞ்ஞானம் வரும் இல்லையா.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பலத்தை கொடுக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா பலராமர். ஸோ இந்த நினைப்போட நம்ம அந்த நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ இந்த ஸ்லோகம் படிங்க. மத்- படிங்க பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. அசத்யஹூதம் தத்தம் தபஸ்தபம் ஹிருதம் சயத் அசத் இத் யுச்யதே பார்த நசதத் பிரத்யனோ இக. ஹரே கிருஷ்ண. பிருதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவில் மட்டுமிருந்து அடுத்த பிறவிலும் பயனற்றவை. சரி, இது எதை செஞ்சாலும் என்ன ஆகும்? வேஸ்ட் தான், யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ ஏன்னா ஏன் இந்த நீ என்ன செய்யற யாகமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், இங்க யாரு மைய புள்ளியா இல்லை, கிருஷ்ணர் மைய புள்ளியா இல்லை. அதனால இதெல்லாம் அசத்து, வேஸ்ட். இப்பயும் உனக்கு பலன் கொடுக்காது, அடுத்த ஜென்மத்திலயும் பலன் கொடுக்காது. நம்ம தேவரை கடவுளை கிருஷ்ணரை வந்து மையமா வச்சு பண்ணக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்மத்துக்கு வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதாவது நம்ம வந்து பக்தி இந்த ஜென்மத்துல கொஞ்சமா தான் பண்ணோம்ப்பா, அப்ப என்ன என்னுடைய நிலைமை அப்படின்னா, அடுத்த ஜென்மத்துல வந்து உயர்ந்த குடும்பத்துல பிறப்ப, ஒரு பணக்கார குடும்பத்துல பிறப்ப. அப்ப என்ன, உனக்கு வந்து எக்கனாமிக்கலா வந்து, அதாவது பொருளாதாரமா வந்து உனக்கு கஷ்டம் இருக்காது, வசதியா இருப்ப. ஸோ ஆரம்பத்துல இருந்தே பக்தி பண்ணலாம். இல்லையா? பிராமணர், உயர்ந்த பிராமணர்கள் அந்த வீட்டு குடும்பத்துல பிறப்ப, அப்ப வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து பக்தி வந்துடும். அந்த நிலையை வந்து கொடுக்குறாரு கடவுள். ஓகேங்களா? ஏன்னா கடவுள் ரொம்ப கருணையானவர். ஓகே. ஸோ இப்போ இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த குணத்துல இருந்தா என்னென்ன உணவு சாப்பிட்றாங்க, மனம், உடல், வாக்கு, தவங்கள் என்ன பண்றாங்க, அப்புறம் அவங்க செய்யக்கூடிய யாகங்கள், தவங்கள், தானங்கள் எங்க பண்ணணும், பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த பார்த்தோம். அப்புறம் ஓம் தத் சத் அதை பார்த்தோம். அசத்துன்னா என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? ஸோ இதை நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம நம்மளுடைய சாண்டிங்கை கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஸோ இங்க இந்த அத்தியாயத்தை நான் நிறுத்தலாம். நாளைக்கு 18வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இங்க முடிச்சுக்க. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே हरी बोल। ஹரி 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 போல். போல். சொல்லுங்க. ஹரி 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 போல். போல். हरि हरि ஓகே. बोल। பகவத்கீதா கி जय ஜெய் ஹரிநாம சங்கீர்த்தன் கி जय ஜெய் महामंत्रा की जय. जय। ओके. हरे कृष्णा. थैंक यू एवरीवन. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. हरे कृष्ण। ஸோ நான் இங்கே என் பண்ணிக்கிறேன்.